திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சுட்டறுத்தல். 1. வெள்ளம் தாழ் விரி சடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாழ் உரு புனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தாள் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பு எல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண் இணையும் மரம் ஆம் தீவினையினேற்கே கங்கையை தாங்கிய சடையை உடையவனே காளையை வாகனமாக கொண்டவனே தேவர்களின் தலைவனே என்று உன்னை போற்றி புகழும் அடியார்கள் பள்ளத்தை நோக்கிப் பாயும் நீரைப் போல உன்னிடம் உருகி நிற்கிறார்கள். ஆனால் தீவினையாளனாகிய எனக்கு அப்படி உருக்கம் வரவில்லையே. உள்ளங்கால் முதல் உச்சி வரை உன் நினைவால் உருகவில்லை. உடம்பு முழுவதும் கண்ணாக மாறி அன்பு நீர் பாயவில்லை. என் நெஞ்சம் கல்லாகிப் போனதோ, என் கண்கள் மரக்கட்டையாகிப் போனதோ. பாடல் 2. வினையிலே கிடந்தேனை. பாடல் 2. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல இணையன் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க்கு இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அந்தோ அலறிடேன் உலரிடேன் ஆவி சோரேன் முனிவனே முறையோ நான் ஆன ஆறு முடிவு அறியேன் முதல் அந்தம் ஆயினானே. பொருள் வினைகளில் சிக்கித் தவித்து என்னிடம் நீயே வலிந்து வந்து வினைப்பயனை அழிப்பவன் நான் என்று உன்னை காட்டி என்னை தடுத்தாட்கொண்டாய். அப்படிப்பட்ட உனக்காக இரும்பினால் செய்த பொம்மையைப் போல அசையாமல் இருக்கிறேனே தவிர உன்னை பாடவில்லை, ஆடவில்லை, அலறவில்லை, உயிர் சோர்ந்து உருகவில்லை. முதலும் முடிவுமான இறைவனே, நான் இப்படி கல்லுயிராய் இருப்பது உனது முறைமையோ? இதன் முடிவை நான் அறியேன். பாடல் 3. ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையன் ஆய நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டும் நாதனே நான் உனக்கு ஓர் அன்பன் என்பேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய். அடியார்த்தாம் இல்லையே அன்றி மற்று ஓர் பேயனேன். இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான். என் சொல்லி பேசுகேனே. நீயோ நான்மறைகளும் போற்றும் தலைவன், நானோ நாயினும் கடையவன். இந்த உண்மையை அறிந்தும் நான் உனக்கு அன்பன் என்று பொய் சொல்லும் என்னையும் நீ விரும்பி ஆட்கொண்டாய். உனக்கு வேறு அடியார்களே இல்லையா? அல்லது பேயனாகி எனக்கு நீ செய்த கருணைதான் உனது பெருமையோ? இதை வியந்து சொல்ல என்னிடம் வார்த்தைகளே இல்லை. பாடல் 4. பேசில் தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்று என்றே பேசி பேசி பூசின் தாம் திருநீரை நிறைய பூசி போற்றி எம்பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பு இறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே. அவா வெள்ளக் கழுவனேனை மாசு அற்ற மணிக்குன்றே எந்தாய் ஆந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம்தானே. உன்னை பேசும்போதெல்லாம் ஈசனே எந்தையே என்று உருகி பேசி உடல் முழுதும் திருநீறு பூசி மாறாத அன்பினால் பிறப்பு இறப்பை கடந்த அடியார்களை நீ ஆட்கொண்டாய். அது இயல்பே. ஆனால் ஆசை வெள்ளத்தில் சிக்கிக் கிடக்கும் திருடனான என்னையும் குற்றமற்ற மாணிக்க மலை போன்ற நீ ஆட்கொண்டாயே. இது என்ன ஒரு விந்தை. பாடல் 5. வண்ணம்தான் செய்யது அன்று விழுதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்று அங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் ஏதும் ஆறு அறியாத எந்தாய் உன் தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பெறவாமல் காத்து ஆட்கொண்டாய். எம்பெருமான் என் சொல்லிச் சிந்திக்கேனே. உன் நிறம் சிவப்பா வெள்ளையா? நீ ஒருவனா பலரா? அணுவா? அணுவுக்கும் அணுவானவனா என்று தேவர்களே குழம்பித் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நீ வழியறியாது தவித்த எனக்கு உனது நிறத்தையும் வடிவத்தையும் தாமரை போன்ற திருவடிகளையும் காட்டி இனி பிறக்காத வண்ணம் ஆட்கொண்டாய். உனது இந்த பேரர்களை நான் எப்படி? பாடல் 6. சிந்தனை நின் தனக்கு ஆக்கி நாயினேன் தான் கண் இணை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன்
மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மால் அமுத பெரும் கடலே மலையே உன்னை தந்தனே செம் தாமரை காடு அணைய மேனித் தனிச்சுடரே இரண்டும் இத்தனிய நேர்பொருள் என் சிந்தனையை உனதாக்கினாய், என் கண்களை உன் திருவடிகளை பார்க்கச் செய்தாய், என் வணக்கத்தையும் சொல்லையும் உனக்கு உரியதாக்கினாய். ஐம்புலன்களும் அடங்கும்படி என் உள்ளே புகுந்து என்னை ஆட்கொண்ட மாய வித்தைக்காரனே, அமுதக் கடலே, செந்தாமரை காடு போன்ற திருமேனி கொண்ட தனிச்சுடரே, ஒன்றுமில்லாத எனக்கு உன்னையே தந்தாயே. பாடல் 7. தனியனேன் பெரும் பிறவி போவத்து எவ்வம் தடம் திரையால் எற்றுண்டு பற்று ஒன்று இன்றி கனியன் நேர்த்துவர் வாயார் என்னும் காலால் கலக்கொண்டு காம வான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னை உய்யும் ஆறு என்று எண்ணி அஞ்சு எழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை. முனிவனே, முதல் அந்தம் இல்லா மல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. துணையில்லாத நான் பிறவிப் பெருங்கடலில் துன்ப அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டேன். பெண்களின் ஆசை என்னும் சுழலில் சிக்கி காமம் என்னும் சுறா மீனிடம் அகப்பட்டுக் கொண்டேன். இனி தப்புவது எப்படி என்று தவித்த போது நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து தெப்பத்தை பிடித்துக் கொண்டேன். பழமையானவனே, அறிவற்ற எனக்கு அந்த பிறவிக் கடலின் கரையை முக்தியை இக்காட்டி ஆட்கொண்டாய். பாடல் 8. கேட்டு ஆறும் அறியாதான் கேடு ஒன்று இல்லான் கிளை இலான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயனுக்கு தவிசியிட்டு நாயினேற்கே. காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான். எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. யாராலும் முழுமையாக அறிய முடியாதவன், அழிவில்லாதவன், உறவினர் என்று யாரும் இல்லாதவன், கேட்காமலேயே எல்லாம் அறிந்தவன் இறைவன். உலகத்தார் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே நாயினும் கடையனான எனக்கு அரிய சிம்மாசனம் தந்து எவருக்கும் காட்டாத உண்மைகளைக் காட்டி எவரும் கேட்காத மறைபொருளை கேட்கச் செய்து பிறவாமல் தடுத்தாட்கொண்டான். இது அவன் செய்த பெரும் வித்தை. பாடல் 9. விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேக்கின் மிகு காதல் அடியார் தம் அடியன் ஆக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்து ஆண்டான் அன்புகூர அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசம் ஆகி ஆர் அழல் ஆய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர்கோவே. அன்பு மிகுந்த அடியார்களுக்கு அடியவனாக என்னை ஆக்கி என் பயத்தை போக்கி ஆட்கொண்டான். என் உள்ளத்தில் அமுதம் ஊறச் செய்து புகுந்தான். அவன் தந்தையாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் ஆகாயமாகவும் நெருப்பாகவும் எல்லாவற்றிற்கும் அப்பால் நின்றவனாகவும் இருக்கிறான். செந்நிற மலர் போன்ற மேனியுடைய சிவபெருமான் என்னை ஆண்ட வித்தைக்கு ஈடு இணை ஏது. பாடல் 10. தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்குமற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாது ஆளும் பாகத்து எந்தை யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான். யாம் ஆர்க்கும் குடி அல்லோம் யாது மஞ்சோம் மேவினோம் அவன் அடியாரோடு மேன்மேலும் குடைந்து ஆடி ஆடுவோமே. பொருள் தேவலோக தலைவனான இந்திரனும் அறிய முடியாத தேவாதி தேவன், படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யும் மும்மூர்த்திகளுக்கும் தலைவன், பழமையானவன், உமையொருபாகன், அனைவருக்கும் தலைவனான அவன் என்னையும் ஆட்கொண்டான். இனி நாம் எவருக்கும் அடிமையில்லை, எதற்கும் அஞ்சமாட்டோம். அவரது அடியார்களுக்கு அடியாராகிவிட்டோம். இனி எப்போதும் ஆனந்த கூத்தாடுவோம். திருச்சிற்றம்பலம்.